Hi guys, welcome back to our channel Paul's Aquatics. Guys, இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதோட அப்டேட் வந்து நீங்கள் எதுவுமே போடலை அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான அப்டேட் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ. இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோ தான். ஸோ ரொம்ப பெருசாக நம்ம எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதில்ல. ஸோ ஜஸ்ட் நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் நம்ம செட் பண்ணதை மட்டும் வந்து நம்ம இதில் பெருசாக காமிச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் எல்லாமே நல்லாவே அடாப்ட் ஆகிட்டாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து நம்ம செட் பண்ணியிருந்தோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்பினோ ஃபுல் ரெட் கப்பிக்கு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாலிக்கு நம்ம செட் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்பினோ ஃபுல் ரெட் கப்பி இதில் இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம டயோ பீட்ஸ் அதுக்கப்புறம் வந்து கிரிண்டல் வார்ம்ஸ் நம்ம ஃபீட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வரைக்கும் நல்லாவே எடுக்கிறாங்க. எல்லாமே வந்து நல்லா சூப்பராகவே இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கு அடாப்ட் ஆகிட்டாங்க. அண்ட் ப்ரீடிங் ப்ராசஸும் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம காலனியாக தான் வந்து நம்ம ப்ரீட் பண்ணுறோம், நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ யாரும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன். ஸோ கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எப்படி செட் பண்ணுறது அப்படின்ற வீடியோ கூட நம்ம அதில் போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் நம்மளோட ஆல்பினோட ஃபுல் ரெட்டோட அதாவது பார்த்திங்கன்னா பேரண்ட் இதில் இருக்கிறது எல்லாமே. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடிங் சைஸில் இருக்குது. ஆல்ரெடி ஒரு சிலதெல்லாம் நல்ல எக்லோடடாக இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து கண்டிப்பாக இந்த வாட்டி நிறைய ப்ரைஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நம்ம நடுவில் வந்து ஃபுல்லாகவே ப்ரீடிங் ப்ராசஸ் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தோம். ப்ளேஸ் இல்லாத காரணத்தால் வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீடிங் எல்லாமே ஸ்டாப் பண்ணி மேல் ஃபீமேல்லாம் செப்பரேட்டாக போட்டிருந்தோம். பட் ஆனால் இப்போ வந்து அகெயின் வந்து ப்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ வரக்கூடிய நாட்களில் நான் அதோட அப்டேட்ஸையும் நான் உங்களுக்கு போடுறேன். அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு நான் ஒரு சில இதெல்லாம் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஃபாக்ஸ்டெயில் நம்ம போட்டிருக்கோம். வரக்கூடிய நாட்களில் நம்ம இன்னும் நிறைய பிளான்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணலான் இருக்கோம். அதாவது இந்த ஃப்ராக் பெட்டு ஃப்ளோட்டிங் பிளான்ஸ் அதிகமாக வந்து நம்ம போடலான் இருக்கோம். ஆக்சுவலாக ஃப்ளோட்டிங் பிளான்ஸ் யார் சேல் பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் எனக்கு லீவ் பண்ணுங்கள். ஸோ தட் நான் அவங்கள ஃபாலோ பண்ணுறேன். ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் ஃப்ளோட்டிங் பிளான்ஸ் எனக்கு தேவையாக இருக்குது. ஸோ அதனால் நான் கேட்குறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இவங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு இடமா தான் இருந்துகிட்ருக்கு. அண்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது முறையாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. ஸோ தட் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப் டு டேட்ஸாக காமிக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இனிமேல் நம்ம பார்த்துட்ருக்காங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்களோட கவுண்ட் ரொம்பவே இந்த வாட்டி கம்மியாக தான் இருக்குது. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு அதோட டீட்டெயில்ஸையும் நான் உங்களுக்கு இதுலேயே வந்து நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். ஸோ நாட் சப்ஸ்கிரைப் 89.7%, 10.3 தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கதே இருக்குது. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாலியோட டேங்க் செட்டப்பு. ஸோ மாலிஸ் கூட வந்து இப்போ வந்து நல்லாவே இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் சர்வைவ் ஆகிட்ருக்காங்க. அவங்களுக்கும் நல்லா அடாப்ட் ஆகிட்டாங்க இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கு. ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. முன்னாடி இருந்த வீட்டில் வந்து நான் இவங்களை ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் நான் வச்சுருந்தேன். ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து இது ஒரு புது இடம் மாதிரி அவங்களுக்கு தெரியல. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது இவங்களை பொறுத்த வரைக்கும். அண்ட் இதில் வந்து நம்ம பிளாக் மாலி, ஒயிட்டு, அதுக்கப்புறம் டால்மேஷன் மாலி இருக்குது. ஸோ இந்த டால்மேஷன் ஒயிட்டு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையிலேருந்து வாங்கினது. மிச்சம் எல்லாமே வந்து நம்மக்கிட்ட ப்ரீடாகி வளர்ந்தது தான். ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் வரக்கூடிய நாட்களில் மாலிஸையும் வந்து நம்ம வாங்கி ஆட் பண்ணுற மாதிரி இருப்போம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மாலிஸோட கவுண்ட் வந்து நம்மக்கிட்ட கம்மியாக இருக்குது. ஸோ மாலிஸ் வாங்கி நம்ம அதையும் வந்து ஒரு காலனியாக ப்ரீட் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட், அதுக்கப்புறம் வேலஸ்னேரியா பிளான்ட் ஒன்று வச்சுருப்பேன். கொஞ்சம் டக் வீடு வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ வேலஸ்னேரியா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் இருக்குது ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்சம் நல்ல சன்ஷேட்லாம் கொஞ்சம் லைட்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இது நல்லாவே வளரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட்டோட லுக்கு கொடுக்கும். இது நல்லா அடர்த்தியாக வளர்ந்ததுன்னா. ஸோ அது வளரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோஸை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஏதாவது சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக அதையும் நானும் சேஞ்ச் பண்ணுறேன். அதுக்கு நம்ம சூட்டபிளாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம அதையும் பண்ணுவோம். இல்லை வேறு ஏதாவது சஜஷன்ஸ், இல்லை வேறு ஏதாவது வீடியோஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அக்வாரியம் ரிலேட்டடாக கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். டெஃபினட்டாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இதோட பெஸ்ட்டான வீடியோஸ் வர காத்திருக்கு. ஸோ தேங்க்யூ சார், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹேவ் அ நைஸ் டே.